வெல்கம் பேக் டு ஆசம் பைக் ரைடர் யூடியூப் சேனல். பெட்ரோல் போட்டாச்சு, காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடவே இல்லை. இதுதான் கைஸ் பிரேக்ஃபாஸ்ட். ஹாய் கைஸ், ஸோ கிளம்பியாச்சு. வேற லெவலில் இருக்குது கைஸ். அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணவே இல்லை. சூரியமால்ங்கிற ஒரு பிளேஸ் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது கைஸ். बड़ी भाई कैसा लग रहा है? मज़ा आ रहा है ना? भाई साबरिया सारी बात उन्हीं ने सब कुछ गया. ஹலோ கைஸ், குட் மார்னிங். வெல்கம் பேக் டு ஆசம் பைக் ரைடர் யூடியூப் சேனல். டைம் இப்போ எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா 9:30 ஆகுது கைஸ். நைட்டு தான் வந்து 12 o'clock வந்து டிசைட் பண்ணோம். நானும் கோல்டி ப்ரோ அங்கே இருக்காரு. ஸோ டிசைட் பண்ணோம். ஸோ சின்னதாக ஒரு ரைட் பண்ணலாமே. அது கோல்டி பைக் கூட நாங்கள் ரைட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து 3 years இருக்குன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் ஸோ. கோல்டி ப்ரோ வந்து ரெடி ஆகிட்டாரு. நான் ஜாக்கெட்ஸை ஆல்ரெடி வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன டிலே ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த நீ பேட் இருக்குது பார்த்தீங்களா, நீ பேடில் வந்து என்ன பண்ணியிருக்குன்னு பாருங்கள், ஸ்டிச்சு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அது வந்து ரஷ் பிடிச்சதுனால வந்து சரியாக அதில் கிளிப் வந்து உட்காரல. அதனால் கோல்டி ப்ரோ ஹாய் வெளி சில கிளம்பலாமா? ஸோ கிளம்பலாம். கோல்டி ப்ரோ நானும் வந்து பால்கர் போனேன் கைஸ். உங்களுக்கு தான் தெரியும் நினைக்கிறேன். ஒரு 2-3 years இருக்குல்ல ப்ரோ? ஆமாம், பிஃபோர் லாக்டவுனுக்கு முன்னாடி நாங்கள் போயிருந்தால் வேறு லெவலில் மஜா பண்ணோம். நீங்கள் ஆக்சுவலாக கைஸ் உங்களுக்கு விஷயம் என்ன தெரியுமா, நைட்டு 12 o'clock தான் நாங்கள் டிசைட் பண்ணோம் ப்ரோ. போகலாமா ப்ரோ? 1 o'clock. ஓ மை காட், 1 o'clock நாங்கள் டிசைட் பண்ணோம். சரி போகலாம் அப்படின்னு. சரி ஓகே ஃபைன். சும்மா ஒரு ஷார்ட் ரைட். ஸோ ஒரு மைண்ட் வந்து ரிஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் வந்து நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். பிஸியாக இருந்ததுனால ரைட் பண்ணலாம் பிளான். ஆமாம் ரைட். ஸோ இப்போ காய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைம் 9:30 ஆகுது. ஸோ இங்கேருந்து கிளம்பலாம். ஆக்சுவலாக நாங்கள் நினச்சது பிரேக்ஃபாஸ்ட் ரைட் பண்ணலான்னு. இன்னும் கொஞ்சம் டிலே பண்ணுனா டின்னர் தான் காய்ஸ் டேரெக்டாக. ஓகேங்களா ப்ரோ? போகலாம் ப்ரோ. நாங்கள் இப்போ வந்து காட் கோப்பர் கிட்ட போயிட்டுருக்கோம். பெட்ரோல் வேறு போடணும் காய்ஸ். பெட்ரோல் போட வந்தாச்சு. இப்போ 1001 1001 rupees 942. இன்னும் 7-8. அப்போ கூட 6 point தான் வந்திருக்கு பார்த்துக்கோங்களேன். இன்னும் 2 point இருக்குது. பெட்ரோல் போட்டாச்சு. அப்புறம் கிளம்பிகிட்டே இருக்க வேண்டியதான். செம்மையாக பசிக்குது காசு. காலையில் எதுவுமே சாப்பிடல. இப்போ கிளம்பலாமா? இல்லை டேப் எப்படி போட்டு ஒட்டியிருக்கேன் பார்த்தீங்களா. வேறு ஹெல்மெட் வாங்கணும் காய்ஸ். வந்து 10:30 ஆகுது. 9:30 அங்கேருந்து கிளம்பணும். ஸோ ஹோட்டலில் ஏதாவது பார்த்துட்டு அங்கே போய் உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடிக்கணும். அதுக்கப்புறம் சூரியமால் போயிட்டு அங்கே என்ஜாய் பண்ணிவிட்டு கொஞ்சம் விலாக்ஸ்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லன்ச் வரப்போ ஏதோ பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கும் காய்ஸ். செம்ம டிராஃபிக்காக இருக்குது காய்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மும்பைலேருந்து விரார், குஜராத், அந்த ராஜஸ்தான், டெல்லி போகிற ரூட் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் காய்ஸ். சீக்கிரம் எங்கேயா சாப்பிட்ற இடம் கிடச்சதுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போலாம் ரைடு பண்ணுறது ரொம்ப வந்து ஒரு ட்ரீம்ஸாக ஆகிப்போச்சு எனக்கே. செம்மையாக பசிக்குது. ஒரு ப்ராப்பராக ரைடு பண்ணியே வந்து ஒரு 2020 தமிழ்நாடு போயிட்டு வந்தேன். அதோடு சரிங்க. அதுக்கப்புறம் வந்து ரைடு ஃபுல்லாக 2021-22 இப்போ இந்த இயரே முடிய போகுது. கிட்டத்தட்ட 2 years ஆச்சு ப்ராப்பராக ஒரு வ்ளாக் ரைடு பண்ணி. காலையிலேருந்து அலைஞ்சு ஹோட்டலே கிடைக்கல. இங்கே ஓகேவா ப்ரோ? செம்ம டயர்டு காய்ஸ். நாஸ்டாக்கு இட்லி எது இருந்தால் போதும் ப்ரோ. இப்போ வந்து எக்ஸாக்ட்லி 11:30 ஆகுது காய்ஸ். காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடவே இல்லை. செம்ம பசி. கோல்டி ப்ரோட்ட சொன்னேன். ஸோ வாங்க ப்ரோ ஏதோ சம்திங் சாப்பிடலாம் அப்படின்ட்டு. அங்கே சின்னதாக ஒரு ஹோட்டல் இருந்தது, அங்கே சாப்பிட வந்திருக்கோம். ஆக்சுவலாக என்னென்னா, நான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எப்பவுமே இட்லி தோசை இருந்துச்சுன்னா ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவேன். பட் இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ மிசல் பாவ் தான் இருக்குன்னு சொன்னாங்க. சரி ஓகே, ஜஸ்ட் ஏதோ ஒன்று சாப்பிடல, எம்டி ஸ்டொமக்காக இருக்கக்கூடாதுல்ல, அதனால தான் சாப்பிட்றோம். எப்படி ப்ரோ இருக்குது டேஸ்ட்டு? சூப்பர்ல. இதுக்கப்புறம் காய்ஸ் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரைடு நானும் ப்ரோ போட்டுகிட்டே இருப்போம். சரிங்களா? இதுக்கப்புறம் நிறைய வெயிட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. என்ஜாய் பண்ணுங்கள். சரியா? எனக்கு பசிக்குது, சாப்பிட்லாம். காய்ஸ் இதுதான் காய்ஸ் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஓகே ஃபைன். அவ்வளோவா நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஓகே வந்து 2 o'clock ஆகுது காய்ஸ். கோல்டி பாய் ரெடி ஆகிட்டாரு.
ஹாய் காய்ஸ். ஸோ கிளம்பியாச்சு. டைம் வந்து 12 o'clock ஆகுது காய்ஸ். கிளம்பியாச்சு. ஓகேங்களா ப்ரோ, கிளம்பலாமா? பரவாயில்ல. நல்லாவே பொறுமையாகவே என்ஜாய் பண்ணோம் காய்ஸ். பொறுமையாக சாப்பிட்டோம். 11 o'clock கிட்ட வந்தோம். 1 hour உட்காந்தோம். ஜாலியாக மிசல் பாவை சாப்பிட்டோம். எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல். ஏன்னா நம்ம ரைடு வரதே மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக தான் வரோம். ஸோ இங்கேயும் வந்துட்டு வேகனா வந்து கிளம்பணும்னு அவசரம் பண்ணோம்னா செம்மையாக இருக்குல்ல காய்ஸ். அப்படியே பைக்கில் போயிட்டு அப்படியே இந்தமாரி ஒரு சாங்ஸ்லாம் பாடிட்டு போகிறப்ப செம்ம மஜா இல்லை? அடியே ஒரு தூக்கம் போட்டு நெடுநாள் தான் ஆனது, கிளியே பசும்பாலும் தேனும் வெறுப்பாகி போனது. கூல் சூப்பர்ல ப்ரோ. ஃபோட்டோ அந்த நல்லாயிருக்கு. ஆக்சுவலாக மார்னிங் நான் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணேன், என்னடா ஃபஸ்ட்டு ஒரு பிளேசஸ் போகிறோமே, எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோ தெரில அப்படின்னு. இது வரைக்கும் வந்ததுமே எனக்கு ஜாலி, என்ஃப் satisfied really. जाग जाग के देख रही है नया प्राणी कहाँ से आ गए. என்ன ஒரு விஷயம்னா, ஆப்போசிட்டில் வந்து ஸ்கூல் இருக்கா. ஸோ நிறைய பிள்ளைங்களாம் வந்து எங்களை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க மேலேருந்து ஜன்னலேருந்து. பாருங்களேன், இது வந்து ஒரு எக்தம் வந்து மகாராஷ்டிராவில் ப்ராப்பர் வில்லேஜ் ஆகுது. ஸோ இங்கே வந்து ஸ்கூலில் அங்கே அந்த விண்டோ இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து சின்ன பிள்ளைங்களாம் பார்த்து எங்களை சிரிச்சாங்களா, எங்களுக்கே செம்ம பண்ணி ஆயிடுச்சு. அப்பா எங்கே ப்ரோ, எப்போ ப்ரோ எடுத்துங்க ப்ரோ ப்ரோ. அங்கே பாருங்களேன், அங்கே ஒரு பாப்பா பார்த்து சிரிக்குது. செமையாக இருக்குல்ல. என் பைக் முன்னாடி நிற்கிது பாரு, கோழிப்புறம் இங்கே இருக்காரு. மாசாக இருக்குது கைஸ். ஆக்சுவலாக மோசமாக ஹெல்மெட்டு கழட்டி போட முடியல. ஸோ அதனால் ஹெல்மெட் அப்படியே இருக்கட்டும். அப்படியே வந்துட்டேன். கீழே பாருங்களேன், ஐயோ என்னமா இருக்குப்பா.
செம்ம மாஸ். இது மேலே தான் ஏறி நிற்க போகிறேன். கொஞ்சம் தவறி விழுந்தால் கூட 2000 அடி பெரிய பள்ளம் இருக்கும் கீழே. ஓகேவா, இதுதானும் பரவாயில்ல. எனக்கு அந்த வியூஸ் எடுக்கணும். அம்மா ஐயோ, அம்மா பயமாக இருக்குது எனக்கு கீழே நிற்கிறப்ப. ஐயோ, கீழே பாருங்களா. அப்பா எப்படி இருக்குது தெரியுமா? வேறு லெவலில் ஏதோ சினிமேட்டிக் லொக்கேஷன் மாதிரி இருக்குது காய்ஸ். அங்கே பாருங்களேன், மூவிஸில் ஷூட் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது காய்ஸ். ரொம்ப அவசரமாக இருக்குது காய்ஸ், சீரியஸ்லி. இல்லை, அங்கே கீழே வந்து ரிவர் போயிட்டுருக்கு. அங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. உண்மையாலுமே இல்லை, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது காய்ஸ். ப்ளஸ் இந்தமாரி வந்து ஒரு பியூட்டிஃபுல் லொக்கேஷன் வந்து பார்க்க வந்திருக்கேன்ல. அம்மா ஸோ பியூட்டிஃபுல். இன்னும் வந்து இதுக்கே இப்படின்னா வச்சுக்கோங்களேன், இன்னும் உள்ள சூரியமால் சன்செட் பாயிண்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்கும் காய்ஸ். காய்ஸ் வேறு லெவலில் இருக்குது காய்ஸ். வியூஸ் ஏன்னா வேறு லெவலில் இருக்குது காய்ஸ். செம்மையாக இருக்குது. இதெல்லாம் எப்படி சொல்கிறது, இந்தமாரி ஒரு லொக்கேஷன் வந்து மகாபலேஸ்வர் நான் போனேன்ல. ஸோ மகாபலேஸ்வர்லேயும் இப்படி தான் இருந்தது காய்ஸ். எனக்கு இந்த ரூட்டில் மகாபலேஸ்வரர் ஞாபகம் வருது காய்ஸ். மகாபலேஸ்வரம் எவ்வளோ என்ஜாய் பண்ண தெரியுமா காய்ஸ் நான். அதே சேம் மகாபலேஸ்வரர் ஞாபகம் வருது காய்ஸ் எனக்கு. இந்த ரூட்டு இந்தமாரி இந்த கர்வாக வளைஞ்சி இப்படி போகிறது அதெல்லாமே ஃபுல்லாக மகாபலேஸ்வரில். நான் அது கிளாமர் பைக் வச்சுருந்தேன், கிளாமர் FI. அந்த பைக்கில் இருந்தப்போ அப்படி போனேன் காய்ஸ். இங்கே பாருங்களேன், நல்லா இருக்குல்ல, நல்லா பெண்டு பண்ணி நல்லா வளைச்சி வந்து. ஆக்சுவலாக வந்து மேலே வந்து இப்போ மலை மேலே ஏறிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்களேன் டைமு 9:30 அங்கே போனோம். 10:30 வந்து தானே ரீச் பண்ணோம். 11:30 கிட்டே வந்து நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணோம். அப்புறம் 12:30 கிட்டே வந்து ஃபோட்டோ ஷூட்டு அதெல்லாம் சம்திங் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பாருங்களேன் டைம் இப்போ என்னென்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு நிமிஷம் இருங்க, நான் உங்களுக்கு நான் படித்து காட்டுறேன். சூரியமால் வந்து லாஸ்ட் கீழே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சூரியமால். பார் ப்ரோ, சூரியமால் 4 किलोमीटर लेफ्ट साइड में आएगा. வந்தாச்சு காய்ஸ், சூரியமால் மெயின் என்ட்ரன்ஸு. வாங்க ப்ரோ. காய்ஸ் வந்தாச்சு ஃபைனலி. we have reached our destination just 4 kilometers ahead from where we are going. छोटू, इधर सनसेट पॉइंट किधर है? कहाँ पे? कैसे जाना है? यहाँ से जाना है? ओके गाइस, இங்கேருந்து போகணும். यहाँ से जाने का ப்ரோ. லொக்கேஷன் பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. ஃபைனலி சூரியமால் வந்து ரீச் பண்ணிட்டோம். அங்கே பாருங்கள் பாயிண்ட் போகிற வழி இருக்குது என்ட்ரன்ஸு. ஸோ செம்ம தாகமாக இருந்தது காய்ஸ், ரொம்பவே தாகமாக இருந்தது. ஒரு அங்கிள் இருந்தாங்க அங்கே. அங்கிள் கொஞ்சம் தண்ணி கிடைக்குமான்னு கேட்டேன். தண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. பரவாயில்லப்பா, வரட்டியில் வில்லேஜ் பீப்புளாக ஸோ க்யூட்டில். செம்ம கோல்டி பாய் அது காட்டுங்க ஒரு சொம்ப. சியர்ஸ். கலர் தண்ணி கொஞ்சம் கலராக தான் இருக்குது, நல்லா இருக்கு. ஆனால் சூப்பராக இருக்குது, சுத்தமாக இருக்குது காய்ஸ். தண்ணி ரொம்ப ஃபியூராக இருக்குது காய்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், 40 rupees வந்து ரெண்டு பைக்குக்கு வந்து சார்ஜஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா. ஸோ என்னோடய பைக் இங்கே நிற்கிது, அதுக்கு ஒரு 20 rupees. கொல்லி ப்ரோட பைக் அங்கே நிற்கிது, அவங்க 20 rupees. அவங்களும் வந்து நம்ம பைக்கை வந்து சேஃபாக பார்த்துக்கிறாங்க. ஸோ அதை கொடுத்து தான் ஆகணும் காய்ஸ். ஃபைனலி அவர் டெஸ்டினேஷன் ஹேஸ் ரீச்ட். பாருங்களேன், செம்மையாக இருக்குது. சூரியமால் பக்கத்தில் சூரியன் காய்ஸ். ஃபைனலி வந்து உள்ளே வந்தாச்சு காய்ஸ். சூரியமால் வந்தாச்சு. பாயிண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்கு இடம் எல்லாமே இருக்குது. ஆப்போசிட்டில் பாருங்களேன், எல்லாமே மஜாவாக இருக்குது பாருங்களேன். ப்ளேஸ் வேறு லெவலில் இருக்குல்ல. அதில் அங்கிள் வந்து 40 rupees வந்து சார்ஜ் பண்ணிட்டாங்க எங்ககிட்ட. ஸோ பரவாயில்ல, ஓகே தானே காய்ஸ். வேறு லெவலில் இருக்குது காய்ஸ். செம்மையாக இருக்குது பாருங்களேன். ஐயோ செம்மல, வேறு லெவலில் இருக்குது காய்ஸ் உண்மையிலுமே. ஐயோ இதெல்லாம் மான்சூனில் வந்தால் எப்படி இருக்கும் இங்கே பாருங்கள் கைஸ். மான்சூனில் ரொம்ப பப்ளிக் இருக்கும். இந்த சூரியமாலோட வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் திங்ஸ் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மான்சூனில் மழை காலத்தில் வந்துன்னா வேறு லெவலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அங்கிளும் வந்து உள்ளே வந்து ஒரு செக்யூரிட்டி இருக்காங்க, அந்த அங்கிள் சொல்லியிருக்காங்க மான்சூனில் வந்து வேறு லெவலில் இருக்குன்னு. இங்கே பாருங்களேன், அப்பா
எப்படி இருக்குது பாருங்களேன். பா செம்மையாக இருக்குது. கீழே பாருங்களேன் ஒரு டேம் இருக்குது. பசங்களாம் இங்கே சின்ன சின்ன பசங்களாம் விளையாண்டுட்டு இருக்கானுங்க. இங்கே வேறு லெவல் இருக்குது காய்ஸ். உண்மையிலுமே சீரியஸ்லி ரொம்ப ஆசமாக இருக்குது காய்ஸ். அங்கே பாருங்களேன் மேலே பாயிண்ட் ஒன்று வச்சுருக்காங்க. அது மேலே ஏறி நம்ம வந்து ஷூட் பண்ணோன்னா ஷூட் பண்ணிக்கலாம். கோல்டி ப்ரோ மேலே போயிட்டுருக்காரு. கோல்டி ப்ரோ கீழே छोड़ के जा रहा है கோல்டி ப்ரோ. மேலேருந்து பாருங்களேன் வியூஸ் எப்படி இருக்குன்னு. அம்மா மேலே ஏறிட்டு இருக்கேன். नहीं ब्रो मैं आराम से ही आ रहा हूँ मैं. सब हिल रहा है. गाइस ஒரு பிளேஸ் இருக்குது பக்கத்தில் வந்து மும்பைலேருந்து கிட்டத்தட்ட 120 கிலோமீட்டர் கிட்ட தான் இருக்குது. இப்படி ஒரு பிளேஸு நான் சத்தியமாக சொல்கிறேன் காய்ஸ். என்ஜாய் இருக்குது பார்த்துங்க. மஜா இருக்குது பாருங்க. அவ்வளோ இருக்குது. அங்கே பாருங்களேன் எக்கோ அடிக்குது காய்ஸ். அங்கே ஓ செம்மையாக இருக்குல்ல. வாவ் அங்கே பாருங்களேன். நாங்கள் வந்த வழியெலாம் அங்கே தான் இருக்குது. நாங்கள் எங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் டாப்பில் இருக்கோம். இங்கே பாருங்கள் ரொம்ப டாப்பில் இருக்குது. நாங்கள் நின்றுட்டுருக்கோம். இங்கே ஒரு பாயிண்ட் வச்சுருக்காங்க. அங்கே தான் நின்றுட்டுருக்கோம். இங்கே பாருங்களேன் 360 போட்டு விட்றேன் இங்கேருந்து. எங்கே 360 போட ட்ரோனாக இருக்குது. அப்படியே கையிலே தான் 360 போட்டு விடணும். காய்ஸ் லொக்கேஷன் பாருங்களேன். வாவ் எவ்வளோ ஆசமாக இருக்குது தெரியுதுங்களா. சான்ஸே இல்லை காய்ஸ். எனக்கு பேக் சைடில் வந்து பாருங்களேன். ஐயோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். காய்ஸ் எனக்கு ஆல் டைம் ஃபேவரட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மான்சூனில் மகாபலேஸ்வர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பண்டார்தாரா தான் என்னோடய ஃபேவரட் காய்ஸ். ஆனால் இந்த லொக்கேஷன் பாருங்களேன். வாவ் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். ஐயோ இதெல்லாம் வந்து இப்போயே எப்படின்னா இன்னும் மான்சூனில் வந்துருந்தால் வேறு லெவலில் இருந்திருக்கும் காய்ஸ். நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என்னோடய ஃப்ரெண்டு தான் வந்து சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சஜஷன் பண்ணார் இந்த பிளேஸை போய் பாருங்கள் ப்ரோ அப்படின்னு. மராட்டி பையன். ஸோ அதனால தான் இங்கே வந்தேன். ரியலி வந்து ஆசமாக இருக்குது. நான் ஒரு 180 டிகிரியில் போட்டு விட்றேன். நீங்கள் பாருங்கள். காய்ஸ் ரியலி இல்லை வேறு லெவலில் இருக்குது காய்ஸ். சத்தியமாக அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுங்களா. நாங்கள் வந்த வழி கூட பாருங்களேன் அங்கே தான் இருக்குது. ஸோ அப்படியே சுற்றி மலை மேலே அப்படியே வந்துட்டுங்க காய்ஸ். ஃபைனலி இங்கே வந்து எக்கோ வேறு அடிக்குது தெரியுங்களா. அதுலேயும் பாருங்கள் சன் எப்படி இருக்குன்னு ஆப்போசிட்லேயே இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. இப்போ பாருங்கள் எக்கோ அடிக்கும் நான் கத்துனா. செம்மல செம்மல so cute. செம்மையாக இருக்குது வேறு லெவலில். வேறு என்ன கத்தலாம். செம்மையாக இருக்குது காய்ஸ். ரொம்பவே ஆசமாக இருக்குது. ரொம்பவே என்ஜாய் பண்ணேன் காய்ஸ். பின்னாடி பாருங்கள் நான் எல்லா வியூஸும் வந்து எடுத்திருக்கேன். நான் அப்லோட் பண்ணுறேன் வீடியோஸை 360 இங்கே நான் போடுறேன் பாருங்களேன் அப்படியே பின்னாடி. ஏன்னா நான் மேலே வந்து ஒரு இது வச்சுருக்காங்க டவர் மாதிரி. அந்த டவர் மேலே தான் நான் நின்றுட்டுருக்கேன். பாருங்கள் செம்மையாக இருக்குல்ல. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது காய்ஸ் லொக்கேஷன். உண்மையிலுமே என்கிட்ட ட்ரோன் இருந்துச்சுன்னா ட்ரோனில் வந்து சூப்பராக நான் எடுத்திருப்பேன். பட் வந்து ட்ரோன் இல்லை. கம்மிங் ஜூன் வந்து ட்ரோனை நான் வாங்கிடுறேன். ஓகேங்களா. ஓ சாம் பைக் ரைடர் ரிட்டன் வந்து எக்கோ மாதிரி அடிக்குது காய்ஸ். காய்ஸ் ஆக்சுவலாக கோப்ரோ வந்து ஹீட் ஆயிடுச்சு காய்ஸ். அதனால தான் வந்து மொபைலே வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா. ஐ திங்க் ஸோ நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுட்டேஜ் எல்லாமே சூப்பராக தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. செம்மையாக இருக்குது. ஓகேவா. ஸோ கீழேயும் போகிறேன். ஒரே இடத்துலேயே இருந்து நான் ஷூட் பண்ண நல்லா இருக்கு. அதில் சூப்பர் காய்ஸ். இதில் வரப்போகிறேன் காய்ஸ். அம்மா ப்ரோ விழுந்து போகிறேன் ப்ரோ. ப்ரோ விழுந்துட போகிறேன் ப்ரோ. பயமாக இருக்கு. ஓ மை காட். ஐயோ ஐயோ பயமாக இருக்கு ப்ரோ. வரீங்களா. சூப்பர் ப்ரோ. धरती हिल रहा है. क्या बोल रहा है ब्रो. गाइस ஊஞ்சல விளையாண்டேன் गाइस. வேறு லெவலில் இருக்குது. இங்கே சின்னதாக வந்து ஒரு ரூம்ஸ் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கேன் உள்ள.
आप झूला झूल रहे तो पूरा धरती हिल रहा था. बहुत मजा है ப்ரோ. அப்பா ठीक है करता हूँ. காய்ஸ் டைம் வந்து 5 o'clock ஆகுது காய்ஸ். பின்னாடி பார்த்தீங்களா ஒரு கூடாரமாக இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தாங்க இவ்வளோ நேரம் ப்ரோ நானும் அதான் பைசா வசூல். பைசா வசூல். சன்செட் பாயிண்ட் வந்து செம்மையாக இருக்குது காய்ஸ், சத்தியமாக சொல்கிறேன். கோல்டி ப்ரோ யார் வந்தாலும் வரலாம். நெக்ஸ்ட் இயர் மான்சூனில் மழை பெய்கிறப்போ கோல்டி ப்ரோ நான் கண்டிப்பாக அகைன் வருவோம் இந்த பிளேஸ்க்கு. புது லொக்கேஷன். ஆமாம், புது லொக்கேஷன் ப்ளஸ் வந்து இது ஆக்சுவலாக இது யாரும் வரதில்ல காய்ஸ். இங்கே வந்து நிறைய பேருக்கு தெரியாதான் இந்த பிளேஸு, புரியுதுங்களா? ஸோ நாங்கள் வந்திருக்கோம், எனக்கு ரொம்ப ஹாப்பி இன்றைக்கி வந்தது, ரொம்ப ஹாப்பி. ரொம்ப மெமரபிள் வீடியோஸ், மெமரபிள் விளாக்ஸு. இல்லை கோல்டி பையன் செம்ம என்ஜாய் பண்ணிட்டார், நல்லா தூங்கிட்டாரு. 45 minutes slow ஆகும். ஓகே காய்ஸ், டைம் வந்து 5:30 ஆகுது காய்ஸ். அங்கிள் வந்து என்ன சொன்னார்னா, இது வந்து ரொம்ப டேஞ்சரஸ் ஏரியா, இது மலையிலேருந்து எவ்வளோ சீக்கிரம் இறங்க முடியுமோ இறங்கி போயிடுங்க. ஏன்னா பழக்கம் இல்லாதவங்க வந்து இங்கே இருந்த, ஏன்னா டைகர்லாம் நைட் டைம் வந்து போயிட்டுருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நானும் கோல்டி ப்ரோ வந்து இப்போ மேப்பில் செக் பண்ணிகிட்ருப்போம். மேப்லேயே காட்ட மாட்டேது காய்ஸ் இந்த லொக்கேஷனு. நாங்கள் அந்தமாரி லொக்கேஷனுக்கு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, ஃபுல் வியூஸ் நான் போட்டோம்ல, யாருமே இல்லைங்க. அதுக்கு ஒரு 4 பேர் தான் இருந்தோம், சரிங்களா? ஸோ அதனால் இப்போ நாங்கள் வந்து 5:30 ஆகுது, எவ்வளோ சீக்கிரம் கிளம்ப முடியுமோ கிளம்பிகிட்ருக்கோம் காய்ஸ். வந்து நாங்கள் ஃபைனலாக வந்து கிளம்பிட்டோம் காய்ஸ். ரொம்ப வந்து இருட்டாக இருக்குது. அவங்க வந்து சொன்னாங்க, அங்கிள் இங்கே வந்து டைகர்லாம் போகுது அப்படி இப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ அதனால் எவ்வளோ சீக்கிரம் கிளம்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கிளம்புறோம். ஓகேங்களா? அங்கே பாருங்களேன் எவ்வளோ டேஞ்சராக இருக்குது. கீழே கிளம்பி வந்துட்டோம். கோல்டி ப்ரோ வந்துட்டுருக்காரு. ஐ திங்க் ஸோ வந்து வெரி ஷார்ட் டைம்லேயே வந்து நாங்கள் கீழே இறங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 15 மினிட்ஸ்லேயே மலை கீழே வந்துட்டோம். சைனீஸு அது சம்திங் எது கிடைக்கும்ல, போயிடுமா? அச்சா, ஓ ஓகே, சரி சரி. நாய் கொஞ்சம் குறுக்க வந்துச்சுனாலே கதை முடிச்சிடும் காய்ஸ். மலை மேலேருந்து கீழே வந்துச்சு காய்ஸ். கிட்டத்தட்ட வந்து 48 20 30 40 20 கிலோமீட்டர்ஸ் கிட்ட வந்து கீழே வந்துட்டோம் காய்ஸ். காய்ஸ் இப்போ வந்து சாப்பிட்றதுக்காக கோல்டி ப்ரோ வந்து சொன்னார், ரொம்ப இருட்டாச்சு பாருங்கள், 6:30 கிட்ட ஆச்சு. சாப்பிட ஏதோ இருக்கும் அப்படின்ட்டு ஒரு போர்டு பார்த்தாரு, அதான் நான் கிளம்பிட்டு இருக்கேன். அதான் போயிட்டுருக்கோம் காய்ஸ். ரொம்பவே இருட்டாக இருக்குது. ப்ரோ இங்கே நல்லா கிடைக்கும்னு நினைக்கிறேன் ப்ரோ, ஏன்னா உள்ளே இருக்கான்ல. ஸோ டைம் வந்து 6:30 ஆகுது காய்ஸ். பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ நாங்கள் வந்து ஒரு தாபா வந்து கிடச்சிருக்கு, பின்னாடி பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ சாப்பிடலாமே அப்படிங்கிறதுனால தான் நானும் கோல்டி போய் வந்திருக்கோம், சரிங்களா? பாருங்களேன், பிக்சர்ஸ்லாம் பார்க்குறப்ப வேறு லெவலில் இருக்குது காய்ஸ். பாருங்களேன் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, பார்க்குறப்ப நாக்கில் எச்சி வருது காய்ஸ். முன்னாடி பாருங்களேன், ஐயோ இது ஃபுல்லாக அப்படியே என் பிளேட்டில் பார்த்தா நல்லா இருக்கும்ல, செம்மையாக இருக்குது பாருங்களேன். நாக்கு இப்போ எச்சி ஊறுது காய்ஸ். உள்ளே போயிட்டுருக்கேன், செம்மையாக இருக்குது. உள்ளே கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். சாப்பாடு ஃபுட்டும் கொஞ்சம் அந்த ஓர்த்தபுளாக இருந்தால் நல்லாயிருக்கும். காய்ஸ் டைம் வந்து எக்ஸாக்ட்லி 7 o'clock ஆகுது காய்ஸ். 6:30 நாங்களாம் வந்து வந்துட்டோம். இங்கே ஆர்டர் கொடுத்துட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கன் வந்து சிக்கன் தந்தூரி என்னோடய ஃபேவரெட்டு. ப்ரோ எப்படி ப்ரோ? என்ன கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது, பட் என்ன வந்தாச்சு ரைடு என்ஜாய்க்காக தானே நாங்கள் வந்திருக்கோம், அதனால தான். பாருங்களேன் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? परफेक्ट. समझ बसी गाइस. छोड़ो इसको क्या है. मुझे தெரியும் பாருங்க ஸ்டார்ட். இது தெரியும் பாருங்க ப்ரோ. தெரியும். गाइस चिकन कोलापुरी आ गया வந்துருச்சு. பாக்கரி ஒரே ஒரு பர்சனுக்கு. ஹாய் சாப்பிட்றியா? சாரிப்பா
ஒன்றுனா சாப்பிட்றேன் கோச்சுக்காத. ஓ சிக்கன் கோலாபுரி, அப்புறம் தந்தூரி சிக்கன், அதுக்கப்புறம் பாக்கரி, அது எல்லாமே இருக்குது. எப்படி ப்ரோ இருக்குது டேஸ்ட்டு? சிக்கன் வந்து கோலாபுரி இது, அதோட சிக்கன் இது. அப்புறம் இது வந்து சிக்கன் வந்து புலாவ் கொடுத்துருக்காங்க. சிக்கன் உள்ள ஸ்பெஷல் ஐட்டம் இதில் பாதாம்லாம் இருக்குப்பா, இதில் செம்ம நம்ம ஐட்டம். அப்புறம் லாலிபாப், அப்புறம் சேஸ்வான் சட்னி இதெல்லாம் இருக்குது. அப்புறம் பாக்கரி சாப்பிட்டாச்சு. நீ ஏதோ பண்ணிவிட்டு போ, நான் என் வேலையை பார்க்குறேன்னு கோல்டி பாய் பார்த்தீங்களா எப்படி சாப்பிட்டுருக்காரு. நல்லா இருக்குது கைஸ், ஓகே தான். அந்த வில்லேஜ் ஸ்டைல் இல்லை, வில்லேஜ் ஸ்டைலில் தான் நல்லா இருந்திருக்கும். ஓகே, அவ்வளோவா இல்லை, பட் எக்ஸ்பென்சிவ், டூ எக்ஸ்பென்சிவ். காய்ஸ் செம்மையாக சாப்பிட்டோம் காய்ஸ். அவ்வளோவா வந்து எனக்கு பிடிச்சதா தெரில. 700 ஆச்சு டோட்டலாக பில்லு எனக்கு கோல்டி ப்ரோக்கும். ஓகேங்களா, நான் 350, அவர் 350. ஓகே ஃபைன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா நியர் டு 8 o'clock ஆகுது. 7:45 ஆகுது கைஸ் எக்ஸாக்ட்லி டைம். கோல்டி ப்ரோ என்ன சொன்னார் தெரியுங்களா? மணி ப்ரோ இங்கேயே நம்ம நைட்டு வந்து ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிட்டு காலைல போகலாமா, எனக்கு போகிறதுக்கு மனசே வரல அப்படிங்கிறாரு. அங்கே பாருங்களேன். என்ன ப்ரோ போகலாமா இல்லை இங்கே இருக்கலாமா? தலை இப்படி ஆடுறாரு பார்த்துக்கோங்க. எனக்கு ஃபஸ்ட் டைம் காய்ஸ், எனக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து நாங்கள் நினச்சோம் வந்து ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான் அப்படின்னு நினச்சோம். பட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், 3 hours கிட்ட ஆகுது காய்ஸ். ட்ராவல் வந்து 4 hours கிட்ட காட்டுது. ஏன்னா ரோடும் சரியில்லாமல் இருக்குது, அதனால தான் வந்து ரொம்பவே லேட் ஆகுது. ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம். நாம் வந்து ஐ திங்க் ஸோ வந்து மார்னிங் வந்து 9:30 இருக்கும் அங்கேருந்து கிளம்பணும். 5 o'clock 6, 7 1.5 மணி நேரம். நம்ம 1.5 மணி நேரம். அப்புறம் இன்னும் 3 hours காட்டு. உள்ளேருந்து மலை மேலேருந்து கீழே வரதுக்கே கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு இல்லை? இப்போ இங்கேருந்து பார்த்தா செக் பண்ணதும் 3 hours. இப்போ இங்கேருந்து வந்து நாங்கள் மும்பை போகிறத செக் பண்ணால் வந்து 3 hours கிட்ட காட்டுது. டோட்டல் 5 hours பிடிச்சிக்கோங்களேன். 5 hours ஏன் காட்டுதுன்னா ரோடு சரியில்லை. ரோடு சரியில்லை காய்ஸ், அதனால தான் ஸ்லோவாக போகுது. ஆமாம், பட் இருந்தாலுமே வந்து சூப்பர் ப்ரோ. நீங்கள் எப்படி ப்ரோ என்ஜாய் பண்ணீங்க? சூப்பர் தான், என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் கோல்டி ப்ரோ நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் போயிட்டு எப்பயுமே வந்து மஜா தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். லோனாவில் போனோம் ஃபஸ்ட்டு ரைடு, அதுக்கப்புறம் வந்து பால்கர் போனோம், அது வேறு லெவலில் இருந்தது. அந்த வீடியோ எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் மேலே கார்டில் போகிறேன், அதையும் வந்து கண்டிப்பாக பாருங்கள். அப்புறம் இன்றைக்கி ரைடெலாம் வேறு லெவலுக்கு சீரியஸில் இல்லை என்ன என்ஜாய் அட்வென்ச்சர் ரைடு இன்றைக்கி ஃபுல்லாகவே. ஆனால் வரும்போது அட்வென்ச்சர், வரப்பே அட்வென்ச்சர். இதில் எப்படி தெரியுங்களா, மலை மேலே கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா 2000 கிலோமீட்டர் இருக்கும் ஐ திங்க் ஸோ இல்லை ப்ரோ. அவ்வளோ பெரிய பள்ளம் காய்ஸ், செம்மையாக இருந்தது. வேறு லெவல் என்ஜாய் பண்ணோம். டின்னரும் சூப்பராக முடிச்சிட்டோம், நல்லாயிருக்கு. ஸோ இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். ஓகே मैंने बोला ना मनी भाई को शो करने वाले, ये शो करने वाले. காய்ஸ் கிளம்பிட்டோம் காய்ஸ், பார்த்து வாங்க ப்ரோ. காய்ஸ் கிளம்பிட்டோம். ரொம்பவே இருட்டாக இருக்குது காய்ஸ் ரொம்ப டேஞ்சர் காய்ஸ். இங்கே பாருங்களேன், ரோடும் சரியில்லை. போகலாம் ப்ரோ. ஆட்டோலையா ப்ரோ? இல்லை ஆட்டோ ரொம்ப கிரெயின்ஸ் ஆகிடும் ப்ரோ. ரொம்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்போசிட்டில் வரானுங்க. பவர்னால் பவர், அப்படி ஒரு பவரில் வராங்க காய்ஸ். சுத்தமாக கண்ணே தெரில, ஆப்போசிட்டில் யார் வரா என்ன வண்டி வருதுன்னு கூட தெரில. ரோடும் பாருங்களேன் ரொம்ப டேஞ்சர். ரைட் சைடு ஃபுல்லாக ரோடு டேஞ்சர்னால் டேஞ்சர், அப்படி ஒரு டேஞ்சர்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன வேணால் ஆக சான்சஸ் இருக்குது காய்ஸ். நைட் ரைட்லாம் காய்ஸ் ரொம்பவே ஜாக்கிரதையாக தான் போகணும் காய்ஸ். ஸோ நைட் ரைட்லாம் சேஃபே கிடையாது. அதுவும் ஒன் வேயில் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக வந்து டேஞ்சர் தான். நல்லா தான் போயிட்டே இருப்போம், திடீர்னு ஒரு பெரிய பள்ளம் வரும். டைம் வந்து 8:45 ஆகுது காய்ஸ். செம்மவே ரொம்பவே கத்தர்னாக்காக இருக்குது காய்ஸ். ஃபுல்லாகவே வந்து ஒன் வே ரூட்டு மாதிரி தான் சரிங்களா. ஒரே ரூட்லேயே வண்டி போகுது, ரிட்டர்ன் வருது. ஓவரால் லைட் அடிக்கிறானுங்க, ரொம்பவே டேஞ்சராக இருக்குது. ஸோ வந்து நைட்டு கொஞ்சம் எனர்ஜி தேவைப்படுதில்ல, ஸோ அதான் கொஞ்சம் கூலிங்காக ஏதோ கொஞ்சம் குடிச்சிட்டு போகலாமே, ஸ்டிங் குடிக்கலாமே அப்படின்னு நான் வந்திருக்கேன். கோல்டி ப்ரோ கீழே அங்கே உட்காந்து குடிச்சிட்டு இருக்காரு, அவர் பாட்டுக்கும் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்காரு போல். ஸோ அம்மா வந்து தூக்குற மாதிரி இருந்தது காய்ஸ், அதனால தான் அந்த ஸ்ட்ரிங் குடித்தேன். ஸோ கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குல்ல கோல்டாக குடிச்சோம்னா.
நான் என்ன பண்ணேன், கல்யாணம் வந்துருச்சுன்னு சொன்னேன்னா கோல்டு பாய் சொல்கிறாரு. உடனே மேப்பில் செக் பண்ணி பார்த்தாரா, போங்க ப்ரோ கல்யாணுக்குன்னு 1 மணி நேரம் இருக்குது அப்படிங்கிறாரு. செம்ம ஃபன் ஆயிடுச்சு. அப்படின்னா கல்யாணுக்கு போக 1 hour ஆகும், கல்யாணிலேருந்து வீட்டே போக ஒரு 2 hour ஆகும். காய்ஸ் ஒரு இது என்ன ஆகி போச்சுன்னா பார்த்துக்கோங்களேன், மிரர் வந்து இந்த ரோடு சரியில்லைல்ல, ஆடி கீழே விழுந்து போச்சு காய்ஸ். இப்போ சைடு மிரர் எப்படி பார்க்குறது, எப்படி பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல காய்ஸ். ரொம்பவே டேஞ்சராக இருக்குது ஆக்சுவலாக. பார்த்துக்கோங்களேன், ரோடு எந்த அளவுக்கு டேஞ்சராக இருந்துச்சுன்னா அந்த மிரரோட அந்த ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, அதுவே கல்லண்டி விழுந்துருக்கு பார்த்துக்கோங்களேன். இந்த ரோடை பாருங்களேன் ப்ரோ, காமெடியாக இருக்குது. கோல்டி பாய்லாம் வந்து எனக்கு கிட்னி லிவர் எல்லாம் அங்கேயும் ஆடுது ப்ரோ உள்ள அப்படிங்கிறாரு. சிரிப்பா தாங்க முடியல, காமெடி பண்ணுறாரு கோல்டி ப்ரோ வேறு. இதுலேயே பாருங்கள், இந்த ஸ்பீடில் வந்து சைடு மிரர் கல்லிச்சு ஒரு பக்கம். இன்னும் என்னென்ன லூஸாக இருக்கோ தெரில. மஜாவாக இருக்குது காய்ஸ், சீரியஸ்லி. அப்படியே குளுன்னு ஜில்லுன்னு அப்படியே அப்பா செம்ம கூலாக இருக்குது. அந்த கிளைமேட்டே ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடுச்சு காய்ஸ். இந்த பெரிய பெரிய டேங்கர் லாரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, லோடு லாரிஸ், அதெல்லாம் ஓவர்டேக் பண்ணுறப்ப சேஃபாக பண்ணுங்கள். லைட்டாக ஒரு கட்டிங் பண்ணாலே நம்ம வண்டி உள்ளே போயிடும், புரியுதா? 10 மணி ஆகுது காய்ஸ் டைம். இப்போது இங்கேருந்து இன்னும் ஒரு 1.5 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் போக. கல்யாணில் இருந்து தான் காய்ஸ் ரொம்ப டிஃபிகல்ட்டு. சார்ன்னு அடித்து ஸ்பீடை கிளப்பிட்டு போயிட்டே இருக்கலாம் காய்ஸ். ஆகுது, தானே ரீச் பண்ணிட்டேன் காய்ஸ். இப்போ இங்கேருந்து என்ன ஜஸ்ட் ஒரு 20 minutes 25 minutesல ரீச் பண்ணிடலாம் வச்சுக்கோங்களேன் யூவி ஹவுஸு. ஓகே காய்ஸ், இந்த தானா ரூட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரூட் எனக்கு ரொம்பவே பழக்கப்பட்ட ரூட்டுங்க. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து 11 o'clock ஆக போகுது காய்ஸ், சரிங்களா? 10:49 ஆகுது, 11 o'clock ஆக போகுது. ஸோ ப்ரோ வந்து என்ன ப்ரோ சொல்லுங்கள், செம்மையாக இருந்துச்சுல்ல வரப்போ காய்ஸ்? செம்ம ஃபாஸ்ட்டாக வந்துட்டோம் நாங்கள். ஃபீடாக வந்தாச்சுல்ல ப்ரோ? கிளம்புவா ப்ரோ வீட்டுக்கு? ஓகே ப்ரோ, பாய் ப்ரோ, டேக் கேர். நெக்ஸ்ட் ரைடு அப்புறம் பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ காய்ஸ், கோல்டி ப்ரோ இருக்கார், இவர் வந்து ஹிந்தியில் தான் வ்ளாக்ஸ் போடுவார். ஸோ கோல்டி வ்ளாக்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, அதை நான் லிங்க் கொடுக்குறேன். யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா பாருங்கள், கோல்டி ப்ரோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே ப்ரோ, பாய் ப்ரோ, டேக் கேர். கைஸ், மெமரி கார்டு வந்து 2Kயில் வந்து ஷூட் பண்ணதுனால 64 GB முடிஞ்சிருச்சு. இப்போ 32 GBயில் வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன், இதுவும் முடிய போகுது காய்ஸ். ஸோ நீங்களும் பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆசம் பைக் ரைடரை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், லவ் யூ ஆல். நானும் வந்துட்டேன், மட்டுங்க வந்துட்டேன், சரிங்களா? ஸோ வீட்டுக்கு கிளம்புறேன்.